ஏர்போர்ட்டில் அலப்பறை கொடுத்த Riddle அண்ட் Bloodlineோட நியூ மெம்பர் போன்ற நிறைய ரெஸ்லிங் அப்டேட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் மிஸ்டர் பேசுகிறேன். வித்தவுட் எனி டிலே ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ ரெஸ்லிங் வேர்ல்டையே ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கின ஒரு சம்பவம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம bray wyattோட மரணம் தான். இந்த எதிர்பாராத மரணத்திலேருந்து அவங்க ஃபேமிலி இன்னுமே மீண்டு வராமல் தான் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட சிஸ்டர் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டுவைன் ஜான்சன், அதாவது நம்ம ராக்கை தான் டேக் பண்ணி ரொம்பவே நன்றி, கடந்த 2 வாரங்களாகவே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்னால பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கை வந்து எல்லா பேருமே ரொம்பவே பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பாலர்கிட்ட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது டீமன் ஃபின் பாலர் விசஸ் bray wyatt. ஸோ இந்த மேட்ச் வந்து ஏன் நடக்கலைன்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டீமன் விசஸ் ஃபின்டுக்கான மேட்ச் வந்து எப்போவோ நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் 2 பேருமே ரொம்பவே இன்வால்மெண்ட்டோடு தான் இருந்தோம். பட் WWE சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை இப்போ வைப்போம் அப்போ வைப்போன்னு ரொம்பவே தள்ளி தான் போட்டுருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது கடைசி வரையே நடக்காமையே போயிடுச்சுன்னு ரொம்பவே எமோஷ்னலாக அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க நம்ம Riddle பார்க்க போகிறோம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஜான் ஆஃப் கென்னடி ஏர்போர்ட்டில் இவர் வந்து ரொம்பவே ஒரு எம்பாரஸ்டு மூமெண்ட்டாக ஃபேஸ் பண்ணதாக சொல்லியிருந்தார். ஈவெண்ட் செக்ஸுவலி ஹராஸ்மெண்ட் ஆனதாக ஃபீல் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்ப ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஜான் ஆஃப் கென்னடி ஏர்போர்ட்டுன்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஸோ இதனால் நான் ஜான் ஆஃப் கென்னடிக்கு இனிமேல் வரவே மாட்டேன்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லியிருந்தார். ஸோ இதனால் ரொம்பவே எல்லாருமே ஷாக்கில் இருந்தாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இவர் தன்னை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணேன்ற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போட்டோவையும் ஷேர் பண்ணியிருந்தார். இதை பற்றி ஆஃபீஸர் சைடு கேட்கும்போது அவங்க கம்ப்ளீட்டாக இதை வந்து மறுத்துருக்காங்க. நம்ம Riddle பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக் எடுத்துட்ட மனுஷங்க என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவர் அப்நார்மலாக தான் ஏர்போர்ட்டில் சுற்றிக்கிட்டு இருந்தார். சின்னதாக ஒரு ரகலையே பண்ணியிருந்தார். ஸோ அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டியாக சில விஷயங்கள் பண்ணோம். பட் அவர் பார்த்திங்கன்னா எங்களையே செக்ஸுவல் அசால்ட் பண்ணியிருக்கேன்னு ஒரு விதமாக நம்மளை போர்ட்ரேட் பண்ணிட்டாருன்ற மாதிரி ஆஃபீஸர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா WWE ஒரு மிகப்பெரிய டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சொல்லணும். ஸோ WWE இதை வந்து ரொம்பவே டீட்டெயிலாக இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நம்ம Riddle கூட ஒரு ஃபயர் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ WWE பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவரை வந்து ஒரு காஞ்சா குடிக்கிற கேரக்டராக தான் வச்சுருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவர் வந்து ஒரு ஷூலாம் போட மாட்டார், வெறுங்காலோட தான் MMA ஃபைட்டர் மாதிரி சண்டை போட்டுட்ருப்பார். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ரேண்டி ஆர்டன் இருக்கும்போது ஆர்கே ப்ரோன்ற ஒரு டீமில் வச்சுருந்தார். ஸோ இப்போ வந்து ட்ரூ மேக்கின்டையர் கூட ஒரு ஸ்டோரி லைன் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதனால் மேபி இவர் அவ்வளோ சீக்கிரமாக இவரை ஃபயர் பண்ண மாட்டாங்க. அதனால் இன்னும் டீப்பாக வர இந்த கேஸை பொறுத்தவரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Bloodlineோட நியூ மெம்பர் தாங்க. ஸோ ஆல்ரெடி Bloodline ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா WWE போட்டு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரைபல் காம்பேக்ட்டு, ட்ரைபல் கோர்ட்டு, அப்படி இப்படின்னு நிறையா டாஸ்க்கெல்லாம் வச்சு வேறு லெவல் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒமேகா ஹசன் ஜில்லா ஃபாட்டுன்றவர் பார்த்தீங்கன்னா ப்ரோ ரெஸ்லிங்கில் என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் டேடியை போலவே இவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்லராக வருவான்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் பார்த்திங்கன்னா நம்ம புக்கர் டி கம்பெனியோட ROWன்ற கம்பெனியில் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இவரோட கான்ட்ராக்ட் வந்து புக்கர் டி கம்பெனியில் அஃபீஷியலாக முடிய போகுது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா அவர் கூடிய சீக்கிரமாக NXTக்கு வர்றதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குதுங்க. ஸோ அப்படி அவர் வந்துட்டார்னா டேரெக்டாக நம்ம மெயின் ரோஸ்டருக்குள்ளேயும் அவரை எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா Bloodline வந்து 2ஆக பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ Jey Uso பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பிரிஞ்சு ரால போயிருக்காரு, ஒரு மிகப்பெரிய பேபி ஃபேஸாக உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோவும் சோலோ சிக்காவுக்குள்ள ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு. அவங்க சேருவாங்களா மாட்டாங்களான்ற கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸும் ஆல்மோஸ்ட் ரிட்டர்ன் ஆக போகிறதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம ஜில்லா fatu அவர் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் டீமில் சேருவாரா இல்லை நம்ம Jey Uso கூட சேருவாரா? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் உங்கள் மிஸ்டர் மிஸ்ட்ரி விடைபெறுறேன். பபாய்.